Good morning, students of ICP Academy. I'm Mrs. Anuradha. I'm going to deal with economics for you all. I welcome you all and wish you all the very best. Students, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நேச்சர் அண்ட் ஸ்கோப் ஆஃப் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ். அதில் முதல் யூனிட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் எக்கனாமிக்ஸ். இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் எக்கனாமிக்ஸ்க்கு ஃபஸ்ட்டு தேவையானது வாட் இஸ் பிஸ்னஸ், பிஸ்னஸ்னால் என்ன என்பதை பற்றி நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். We are to look into what is meant by business. As you all know, business are of various types. பிஸ்னஸில் பல வகை, மேனுஃபேக்சரிங் இருக்கலாம், மைனிங் இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம், அக்ரிகல்ச்சரல் இருக்கலாம், எஜுகேஷன் இருக்கலாம், ஃபார்மிங் இருக்கலாம், ஃபுட் ப்ராசஸிங் இருக்கலாம், ஹெல்த் இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கலாம். இப்படி பல்வகையான எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் சேர்ந்து பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம். இது ஏன் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை இதை என்ன காரணத்துக்காக இதை எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, one economic activity should transform a set of inputs into a set of outputs. சில உள்ளீடுகளை கொடுத்து அதன் வழியாக சில மதிப்புடைய ஒரு வெளியீடு பொருட்களை நம்ம எடுத்துக்கொள்கிறோம் அல்லது கண்டுபிடிக்கிறோம். அதனால் அதை எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸுங்கிறோம். வித் த யூஸ் ஆஃப் சம் இன்புட்ஸ் we are bringing in set of outputs which have real value after it. அப்போ what are these inputs? Inputsனா என்ன? Inputsங்கிறது men, labor, material, பொருட்கள், entrepreneurship, organization அல்லது ஒரு நிறுவனம், machines, உபகரணங்கள். இப்போ இந்த 4 வகையான உள்ளீடுகள் அல்லது இதை உபயோகப்படுத்தி உற்பத்தி எனும் நடவடிக்கையை நம்ம செய்கிறோம். We produce goods using these inputs and bring different types of goods and services. இப்போ goods output அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது 2 வகையான ஒரு பிரிவில் கொண்டு போகலாம். ஒன்று கன்சியூமர் குட்ஸ், நான் கன்சியூமர் குட்ஸ். அகெயின் கன்சியூமர் குட்ஸ்ன்னு வரும்போது பார்த்திங்கன்னா அதை ப்ரொடியூசர் குட்ஸ்ன்னு சொல்கிறோம், கேபிட்டல் குட்ஸ்ன்னு சொல்கிறோம், ப்ரைவேட் குட்ஸ் சொல்கிறோம், பப்ளிக் குட்ஸ்ன்னு சொல்கிறோம். இதில் சிலது ரொம்ப தேவைப்பட்ட எசென்ஷியல் குட்ஸாக இருக்கலாம், சிலது நான் மெரிட் குட்ஸ் லைக் ஹார்ம்ஃபுல் குட்ஸ் விச் ஆர் ஜஸ்ட் யூஸ்ட் ஃபார் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இப்படியும் இருக்கலாம். அகெயின் இந்த எல்லா குட்ஸுங்கிற ஒரு கேட்டகரியை 2ஆக பிரிக்கலாம். ஒன்று நான் டியூரபிள் அல்லது சிங்கிள் யூஸ், அதாவது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடியது, அதிகப்படியான வாழ்நாளை உடையது அல்ல. சிலது வெரி டியூரபிள் இன் நேச்சர், பல நாட்களுக்கோ அல்லது ஒரு நீண்ட காலத்திற்கோ பயன்படக்கூடிய ஒரு குட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன் இந்த பர்பஸ் என்ன? எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ஒரு ப்ரொடக்ஷன், அதோட ஒரு கன்சம்ஷன், டிஸ்ட்ரிபியூஷன், எக்ஸ்சேஞ்ச் அண்ட் இன்வென்ட்ரி அக்குமுலேஷன். இந்த 4 ப்ராசஸ் இருக்குதுல்ல. இந்த 4லையும் எதற்காக செய்கிறோம்? ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுறோம், அதை உபயோகப்படுத்த கன்சியூமர்ஸுக்கு கன்சம்ஷனாக கொடுக்குறோம், அதை பகிர்ந்தளிக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறோம், அதை பரிவர்த்தனை மாற்றம் செய்கிறோம், பொருள் மாற்றம் செய்கிறோம், அதுக்கப்புறம் இன்வென்ட்ரி அக்குமுலேஷன் ஸ்டாக்காக வைக்கிறோம். அப்போ இந்த 5-6 நடவடிக்கைகள் ஏன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், only for the purpose of creating surplus or profit. இதனால் ஒரு லாபமும் அல்லது ஒரு மிகையான ஒரு அதிகப்படியான ஒரு தேவைக்கு மிகையாக ஒரு சர்ப்ளஸ் வச்சுக்கிறோம், அதுக்காக பண்ணுறோம். நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்னு சொல்லக்கூடிய வியாபார நோக்கமற்ற சில நிறுவனங்கள் கூட ப்ராஃபிட்ஸை எய்ம் பண்ணுறதில்ல, ஆனால் அவர்கள் சோஷியல் பெனிஃபிட்ஸ் எனப்பட சமுதாய நன்மையை எதிர்பார்த்து அவங்களும் வேலை செய்கிறாங்க. அப்போது எக்கனாமிக் என்டர்பிரைசஸ் அப்படின்னாலே, பொருளாதார நிறுவனங்கள் அப்படின்னாலே
அவங்க ஒரு முக்கியமான சில முடிவுகளை எடுக்க வேண்டும். என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு கேட்டால், வாட் டு ப்ரொடியூஸ், வென் டு ப்ரொடியூஸ், whom to produce, why to produce. என்ன உற்பத்தி செய்யணும், எதை செய்யணும், when to produce, எப்பொழுது செய்யணும், எப்படி செய்யணும், whom to produce, யாருக்காக செய்யணும், why to produce, எதற்காக செய்யணும். இந்த சேம் வே, இதே மாதிரி ஃபினான்ஷியல் நிறுவனம், நிதி நிறுவனங்களாக இருந்தால் நிதி எப்படி கலெக்ட் பண்ணுறது, when to raise fund, where to raise these funds, how much should be used for other terms, what should be the maturity terms. இது நிதி நிறுவனங்களாக இருந்தால் எவ்வளவு நிதி தேவைப்படுகிறது, அதை எப்படி நம்ம கலெக்ட் பண்ணுறோம், எப்படி உபயோகப்படுத்துகிறோம், எப்போ சேமிக்கிறோம், எத்தனை சேமிக்கிறோம், எல்லாமும் முடிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போது இதில் முடிவு செய்தல் என்பது ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இருக்கிறது. அப்போது ஒரு பிஸ்னஸ்னால் அது ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. எக்கனாமிக் ஆக்டிவிட்டினா அது ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு லாபத்தை சொன்னால் அது பொருளாதார நடவடிக்கைகள். ஒரு நிறுவனமாக இருந்தால் அது லாபத்தை கொடுக்கும். ஒரு நான் ப்ராஃபிட் என்டர்பிரைஸாக இருந்தால், லாபம் நோக்கமற்ற நிறுவனங்களாக இருந்தால் ஒரு சொசைட்டிக்கு ஒரு நன்மை தரக்கூடியதாக, சமுதாயத்துக்கு ஒரு நல்லது தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இது பிஸ்னஸ் என்பதனுடைய ஒரு விளக்கமாக பாயிண்ட் 1 வாட் இஸ் பிஸ்னஸ் என்பதில் தெரிந்து கொள்கிறோம்.